ஹாய் வியூவர்ஸ், உலகத்துல நடந்த பயங்கரமான 6 இயற்கை நிகழ்வுகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க ரொம்பவே வித்தியாசமாவும் சுவாரஸ்யமாவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது சீ டொர்னேடோ. பொதுவா இந்த வகை இயற்கை நிகழ்வுகளை கடல் சூறாவளின்னு சொல்றாங்க. இந்த சூறாவளி கடல் மட்டத்துல இருந்து மேகம் வரைக்கும் ரொம்பவும் உயரமா உருவாகுமாம். பெரும்பாலும் வெப்பமண்டல கடல் நீர்ல தான் இந்த கடல் சூறாவளி அதிகமா உருவாகிறதா சொல்றாங்க. பொதுவா இந்த சூறாவளி கடலோர பகுதிகளில் தான் உருவாகுமாம். இந்த சூறாவளி வந்துச்சுன்னா அது சுத்தி உள்ள பகுதிகளில் சுமார் 120 கிலோமீட்டர் வேகத்துக்கு காத்து வீசுமாம். இந்த இயற்கை நிகழ்வை பாக்குறதுக்கு அழகா இருந்தாலும் இது ரொம்பவே ஆபத்தானதும் கூடவாம். ஏன்னா அதிவேக காத்தால உருவாகிறதுனால இது உருவாகிற பகுதிகளில் நிறைய சேதங்களை ஏற்படுத்துமாம். இது எப்படி உருவாகுதுங்கிறதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் நிறைய காரணங்களை சொன்னாலும் இப்ப வரைக்கும் அவங்க சொன்ன காரணங்களை ஆதாரபூர்வமா நிரூபிக்க முடியலையாம். அடுத்தது மார்னிங் க்ளோரி கிளவுட்ஸ். இந்த மார்னிங் க்ளோரி கிளவுட்ஸ் ஒரு அரிதான வானியல் நிகழ்வுன்னு சொல்றாங்க. இது உலகம் முழுக்க பல இடங்கள்ல தோன்றினாலும் ஆஸ்திரேலிய நாடுகள்ல தான் அதிக அளவுல தோன்றுதாம். இந்த க்ளோரி கிளவுட்ஸ் 1942ல முதல்ல ஒரு ஆஸ்திரேலியன் ஏர்போர்ஸ் பைலட் தான் பார்த்தாராம். இது வளைகுடா பகுதிகளில் எதிரெதிர் திசையில காத்து வீசுறதுனால இந்த மாதிரியான மேகங்கள் உருவாகுதாம். பொதுவா இந்த க்ளோரி கிளவுட்ஸ் மேக கூட்டங்களாவும் அப்படி இல்லனா ஒரு மேகம் பின்னாடி இன்னொரு மேகமாவும் தான் உருவாகுமா. இந்த க்ளோரி கிளவுட்ஸ் பூமியில இருந்து 600 மீட்டர் ஹைட்ல இருக்குமாம். அது மட்டும் இல்லாம வானத்துல 1 கிலோமீட்டர்ல இருந்து 3 கிலோமீட்டர் வரைக்கும் ரொம்பவும் நீளமா இருக்குமாம். இந்த க்ளோரி கிளவுட்ஸ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகாவும் ஆச்சரியமாவும் இருக்குல்ல. அடுத்தது ஐஸ் சுனாமி. பொதுவா கடலுக்கு அடியில ஏற்படுற மிகப்பெரிய நிலநடுக்கங்களால உருவாகிற ராட்சச கடல் அலைகளை தான் சுனாமின்னு சொல்றோம். இதே மாதிரி கடல்ல இருந்து நீருக்கு பதிலா டன் கணக்குல ஐஸ் கட்டிகளா கரையோர பகுதிகளில் உருவாகிற நிகழ்வுகளை தான் ஐஸ் சுனாமின்னு சொல்றாங்க. இந்த ஐஸ் சுனாமி கனடா மற்றும் நார்த் அமெரிக்கா பகுதிகளில் நடக்கிற ரொம்பவும் அரிதான நிகழ்வாம். இந்த மாதிரி ஐஸ் கட்டிகள் ஊருக்குள்ள வரும்போதெல்லாம் அந்த ஐஸ் கட்டிகள் கரையிற வரைக்கும் அந்த பகுதிகளில் கரண்டும் போக்குவரத்தும் இல்லாம மக்கள் கஷ்டப்படுவாங்களாம். இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சோம் இந்த ஐஸ் சுனாமி உருவாகிறதுக்கான சரியான காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியலையாம். இதனால இப்ப வரைக்கும் இந்த ஐஸ் சுனாமி இயற்கையோட ஒரு மர்மமான விஷயமாவே தான் இருக்காம். அடுத்தது மேஜிக் வாட்டர். பாக்குறதுக்கு கடல் கரைகள்ல சீரியல் செட் போட்ட மாதிரி அழகா இருக்கிற இந்த நிகழ்வை தான் மேஜிக் வாட்டர்னு சொல்றாங்க. பொதுவா மின்மினி பூச்சிகளுக்கு இரவு நேரங்கள்ல ஒளிரத்தன்மை இருக்கிற மாதிரி கடல்ல வாழ்ற பயோலுமினன்ஸ்ங்கிற நுண்ணுயிர்களுக்கும் இரவு நேரங்கள்ல ஒளிரத்தன்மைகள் இருக்காம். இந்த வித்தியாசமான நிகழ்வு மாலத்தீவு கடல் கரைகள்ல தான் அடிக்கடி நடக்குதாம். இரவு நேரங்கள்ல கடல் ஓரங்கள்ல அதிக அளவுல பயோலுமைன் நுண்ணுயிர்கள் வரதுனாலதான் கடல் இந்த மாதிரி ஒளிருதாம். இந்த வித்தியாசமான நிகழ்வை பார்க்க ரொம்பவும் அழகா இருக்கிறதுனால மாலத்தீவு கடல் கரைகள் இரவு நேரங்கள்ல அதிகமான சுற்றுலா பயணிகள் வராங்களாம். அடுத்தது ஃபோம் ஸ்ட்ரோம். பொதுவா சூறாவளி காற்று கடல் பகுதிகளில் சின்னதா உருவாகி போக போக பெரிய புயலா மாறி கடலை நோக்கி வரும். அந்த மாதிரி கரையை நோக்கி வேகமா வர காற்று சில நேரங்கள்ல கடலுக்கு அடியில இருக்கிற ஃபோம் ஸ்ட்ரோம் கழிவுகளை இந்த மாதிரி கரைக்கு எடுத்துட்டு வந்து சேர்த்துருமாம். இந்த நிகழ்வை தான் ஃபோம் ஸ்ட்ரோம்னு சொல்றாங்க. பாக்குறதுக்கு சாதாரண சோப்பு நோர மாதிரி இருந்தாலும் இது ரொம்பவே ஆபத்தானதாம். இந்த நிகழ்வு ஆஸ்திரேலியால உள்ள சிட்னி கடல் பகுதிகளில் தான் அடிக்கடி நடக்குதாம். அதுலயும் இந்த நிகழ்வு ஒவ்வொரு முறையும் ஏற்கனவே நடந்த அளவை விட அதிகமாகிட்டே போறதுனால எதிர்காலத்துல சுனாமி ஏற்படுற மாதிரியான பாதிப்புகளை இந்த ஃபோம் ஸ்ட்ரோமும் ஏற்படுத்தணும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்களாம். நம்ம கடைசியா பார்க்க போறது ஐசி ஃபிங்கர் ஆஃப் டெத். பொதுவா அண்டார்டிகாவை சூரிய ஒளியே படாத பகுதின்னு சொல்வாங்க. அண்டார்டிகா பகுதியோட மேல் பகுதி முழுவதும் பனியாலையும் கீழ்பகுதி முழுவதும் உப்பால நிரம்பி இருக்கிறதா சொல்றாங்க. 2011ல ஆண்ட்ரூ டர்பர்ங்கிற ஆராய்ச்சியாளர் அண்டார்டிகால ஐசி ஃபிங்கர் ஆஃப் டெத்ங்கிற ஒரு ஆச்சரியமான நிகழ்வை கண்டுபிடிச்சிருக்காரு. உறைஞ்சு போன பனிக்கட்டிகளுக்கு நடுவுல இருந்து இந்த மாதிரி ஒரு சுருள் போன்ற ஒரு விஷயம் கடலுக்கு அடியில வரைக்கும் போகுதாம். இந்த சுருள் தரைப்பகுதி தொட்ட உடனே அந்த தரைப்பகுதியும் ஐஸ் கட்டியா உறைய ஆரம்பிச்சிருதாம். அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில உள்ள ஸ்டார் ஃபிஷ், சீ ஆர்கன்ஸ் போன்ற உயிரினங்கள் கூட இதனால ஐஸ் கட்டியா உறைஞ்சு இறந்து போயிடுதாம். இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சும் இந்த ஒரு ஆச்சரியமான நிகழ்வு ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுங்கிற எதையுமே கண்டுபிடிக்கவே முடியலையாம். ஓகே வியூவர்ஸ், இந்த இயற்கையான நிகழ்வுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.